ஹாய் ஆல். ஸோ இந்த வீடியோவில் நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அஜ்ரக் காட்டன் ஃபேப்ரிக்கில் வர மாதிரி ஒரு 3 பீஸ் செட் இது 4 பியூட்டிஃபுல் கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. ரொம்ப அழகான ஒரு அஜ்ரக் காட்டன் டாப் வந்துடும். ஃபுல்லி பிளாக் பிரிண்டட் காட்டன் டாப் வித் பியூட்டிஃபுல் பிரிண்டட் துப்பட்டா அண்ட் பிரிண்டட் பாட்டம் வந்துடும். 4 ஷேட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ டாப் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிளாக், ப்ளூ, எல்லோ அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் 4 காம்பினேஷன்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஸ்ட்ரெயிட் கட் கான்செப்ட்டில் ஃபுல் காட்டன் லைனிங்கோட வர ஒரு டாப் இது. ஸ்லீவ் வந்து ஷார்ட் ஸ்லீவ் வந்துடும். பாட்டம் வந்து ஃப்ரீ சைஸில் பாட்டம் வந்துடும். துப்பட்டா நல்ல லென்த்தியான ஒரு பிரிண்டட் துப்பட்டா வந்துடும். L to XXL சைஸஸ் இருக்குது. ஜஸ்ட் இட் 1150 ஃப்ரீ ஷிப்பிங். எல்லாத்தோட பிக்சர்ஸுமே வந்து வெப்சைட்டில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பார்த்துட்டு ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல லென்த் இருக்கிற ஒரு சாஃப்ட் காட்டன் துப்பட்டா வந்துடும். அண்ட் பாட்டம் கூட உங்களுக்கு கம்ப்ளீட் பிரிண்டடில் வர மாதிரி ஃப்ரீ சைஸ் பாட்டம் தான் வந்துடும். டாப் வந்து ஸ்ட்ரெயிட் கட் கான்செப்ட்டில் ஃபுல் காட்டன் லைனிங்கோட வந்துடும். 4 கலர் காம்பினேஷன்ஸ் அப்படியே ஆப்போசிட் கலர் காம்பினேஷன்ஸ்லாம் உங்களுக்கு வந்துடும். எல்லாத்தோட பிக்சர்ஸுமே வந்து வெப்சைட்டில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பார்த்துட்டு வெப்சைட்டில் மட்டும் போய் ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச்.